மழை வருதோ இல்லையோங்க, சளியும் இருமல் மட்டும் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே வீட்டு வைத்தியம் அரைச்சி வைக்கிற ரசம் தான். இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மல்லி, சீரகம், மிளகு, சுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு ஒரு பேனில் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கினதும் அரைச்சி வச்சுருக்கிறத உள்ளே சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததும் மல்லி இலை தூவி இறக்குனா சூப்பரான அரைச்சி விட்ட ரசம் ரெடி.